வணக்கம், என் பேர் மகாலிங்கம். ஈசி ஷெட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராஜெக்ட், இந்த அமௌண்ட் வந்து நம்ம லோன் வாங்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். இப்போது ஒரு மினிமம் வந்து ஒரு 15,000 ஸ்கொயர் ஃபீட் நம்ம போடுறோம் அப்படின்னா அதுக்கான ப்ராஜெக்டில் ஒரு 1.4 crores வரைக்கும் வருது. அந்த 1.4 crores 90% வரைக்கும் நான் இங்கே லோன் வாங்கலாம். அதுவும் வித் 6% இஎம்ஐயில் நம்ம இந்த லோனை அவைல் பண்ணிக்கலாம். இதுக்கான எல்லா சப்போர்ட்டும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். மினிமம் 3 acres லேண்ட் இருந்தால் போதும், உங்களுக்கான லோன் ஈசி ஷெட்டுக்கான லோனை நாங்கள் ஈஸியாக அவைல் பண்ணி கொடுக்க முடியும். ஈசி ஷெட்டுக்கான லோன் ப்ராசஸ் மினிமம் 30 ஒர்க்கிங் டேஸில் முடிச்சிடலாம். இந்த லோனுக்கான இஎம்ஐ பார்த்தீங்கன்னா 3 months ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணால் போதும். அதாவது பவுல்ட்ரி ஓனர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதும். நார்மல் பவுல்ட்ரிஸ்க்கு பார்த்தீங்கன்னா பேங்கிங்ஸ் எல்லாமே வந்து 12% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஈசி ஷெட்டுக்கு வந்துட்டு மினிமம் 6% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணி தந்துட்டு இருக்கோம். இப்போ ஓப்பன் ஷெட்டு பார்த்தீங்க அப்படின்னா 20,000 ஸ்கொயர் ஃபீட்ஸ்க்கு மேலே போகும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுக்க வேண்டியிருக்கும். பட் நம்ம ஈசி ஷெட்டை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லை. மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் லோன் ரிலேட்டடாக இருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறோம்.